ஒரு அழகான ஸ்லோகம். இது என்ன? முதல்ல தத்துவத்தை பார்ப்போம், அப்போ ஸ்லோகத்தை சொல்லலாம். நல்ல நண்பன், ஸ்நேகிதன், கெட்ட ஸ்நேகிதன் 2 வகை நமக்கு எல்லாருக்கும் உண்டு. நல்ல நண்பன், தீய நண்பன். எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களை நம்பி முழுமையாக நம்மளுடைய எல்லா ரகசியத்திலையும் சொல்லிடக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் சில இழிவான காரியங்கள் செய்கிறோம். எல்லா வாழ்க்கையிலும் இருக்குது. நண்பன் நினைத்து கொண்டு சில சமயம் சொல்லுவோம். இவர்கள் எப்போ துஷ்டர்களாக மாறுவார்கள் யாரும் தீர்மானம் பண்ண முடியாது. இல்லை, சில சமயங்களில் கோபப்பட்டோ உணர்ச்சி வசப்பட்டோ ஏதோ காரணத்தினால நம்மளுடைய இழிவான விஷயங்களை வெளியில் சொல்லி நம்மை அவமானப்படுத்தி விடுவார்கள். அது ரொம்ப கேவலமாக முடிந்துவிடும். அதனால எவ்வளவு நெருங்கின நண்பனாக இருந்தாலும் சரி, நல்லவனோ கெட்டவனோ, நம் ரகசியங்களே முழுமையாக யாருக்கும் சொல்லக்கூடாது. சில விஷயங்களை ரகசியங்களை ஆயுசு முழுக்க காப்பாற்றித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறேன். ஸ்லோகத்தை பார்க்கலாம். ந விஸ்வசேத்து குமித்ரேச்ச மித்ரேச்சாபி ந விஸ்வசேத் கதாச்சித் குபிதம் மித்ரம் சர்வ குஹ்யம் பிரகாசயேத். சர்வம் குஹ்யம் பிரகாசயேத். மறுபடியும் ஸ்லோகத்தை பார்க்கலாமா? நமக்கு நல்ல நண்பன், தீய நண்பன் 2 பேர் உண்டு. வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் சில இழிவான காரியங்களை செய்வதும் உண்டு. இழிவான காரியமே வாடிக்கையாக இருந்தால் துஷ்டன்னு அர்த்தம். எவ்வளவு சிறந்த மனிதர்களாக இருந்தாலும் இழிவான காரியம் செய்வதும் உண்டு. ஆனால் என்னன்னா, நண்பன்கிறதுக்காக எல்லாவற்றையும் ஒருவரிடம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால், ஏதாவது ஒரு சமயத்தில் நமக்கு எதிரிகளாக அவர்கள் மாறி விடுவார்களானால், இல்லைன்னா கோபத்தின் காரணமாகவோ இல்லை ஒரு சந்தர்ப்பத்தின் காரணமாகவோ நம்மளுடைய இழிவான காரியங்களை எல்லாம் வெளியில் சொல்லி நம்மளை கேவலப்படுத்தி விடுவார்கள். உயர்ந்த நிலையில் நம்ம இருப்போம், மகா மட்டமாக ஆக்கி விடுவார்கள். அதனால் இழிவான தன்னுடைய சொந்த விஷயங்களை எவ்வளவு நெருக்கமான நண்பர்களாக இருந்தாலும் பகிர்ந்து கொள்ளாதே. இதுதான் விஷயம். ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போம். ந விஸ்வசேத் குமித்ரேச்ச மித்தே சாப்பி ந விஸ்வசேத் கதாச்சித் குபிதம் மித்ரம் சர்வம் குஹ்யம் பிரகாசயேத் அப்படிங்கிறார். அதனால் எல்லோரும் தர்மங்களை ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் மேன்மை வர வேண்டும். எல்லோருக்கும் சுப்பிரபாதம்.